ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். உங்களோட சாய் எப்பொழுதும் உங்கள் கூடவே தான் இருக்கார். உங்களுக்கு வழிகாட்டியா வழித்துணையா எப்பொழுதும் வருவார். முழு மனதோடு நம்புனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களோட சாய் உங்களை காப்பாற்றுவார். இப்போ நீங்கள் போயிட்டுருக்க வாழ்க்கையில் கடினமான பாதைகளை கடந்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். நம்பிக்கை துரோகம், எதிர்பாராத இன்னல்கள், உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள், அழுத்தங்கள், தேவையில்லாத குழப்பங்கள், பொருளாதார நெருக்கடி, குடும்பத்தில் உள்ளவங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள், இது அனைத்திலிருந்தும் உங்களை மீட்டு கொண்டுட்டு வருவார். நம்பிக்கையோடு இருங்க. இந்த வாழ்க்கை பயணம் முழுவதும் சாய் உங்கள் கூடவே வருவார். இதற்காக நீங்கள் புதிதாக வழிபாட்டு முறைகளையோ மந்திரங்களையோ தேடி அலைய வேண்டியது கிடையாது. சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். திரும்ப நம்ம தான் சொல்லிக்கிட்டே இருப்போம். 108 முறை குறைந்தது ஜெபம் பண்ணால் போதும். எப்பொழுதுமே அவர் உங்கள் கூட தான் இருப்பார். முக்கியமாக கடினமான சூழ்நிலைகளில் குழப்பங்கள் ஏற்படும் பொழுது, முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது நம்ம சாயை மனதில் நினைத்து கொண்டு எடுக்கணும். ஆனால் அந்த மாதிரி நம்ம எல்லா நேரத்துலேயும் பாசிட்டிவ் எனர்ஜியோட, அதாவது பாசிட்டிவ் தாட்டோடு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கடினமான ஒரு செயல். ஏன்னா நமக்கு தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத வழிகாட்டுதல், அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கன்னு பல விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இது மெயின்டு நம்ம தான் இறைவனோட பாதையில், உண்மையான சாய் காட்டிய பாதையில் பயணம் செய்வதை நீங்கள் தான் உறுதிப்படுத்திக்கணும். நேற்றைய பதிவு பார்த்துருப்பீங்க. சில நண்பர்கள் சாயை பற்றி தவறான புரிதலோடு அதையே உண்மையை நம்பி மற்றவங்களுக்கும் அதையே சொல்லுவாங்க. மற்றவங்களும் அதையே நம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த பாதையில் நடப்பாங்க. அதனால் சாயோட அருள் கிடைக்காம கூட போயிடலாம். அதனால் தேவையில்லாத விஷயத்தில் கவனம் செலுத்தாமல் சாய் என்ன சொல்லியிருக்காரு, சாயை வச்சு ஆராய்ச்சி பண்ணாதீங்க. புதுசாக எதையும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காதீங்க. ஏன்னா அவர் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா அவர் வச்சு ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர் கிடையாது நம்மளோட சாய். ஒரு 100 வருஷம்தான் தெளிவாக நம்ம கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அவர் கூட வாழ்ந்தவங்க அழகழகாக அவரை பற்றி புத்தகம் எல்லாமே எழுதி கொடுத்துருக்காங்க. சச்சரிதம் இருக்க, தவணமஞ்சரி இருக்க, அப்புறம் பாபாவோட லீலைகள் இருக்க. இன்னும் கூட நிறைய பேர் இன்னும் அவரோட நதி மூலம் ரிஷி மூலம்லாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா பாபாவுக்கு பிடிக்காது அதெல்லாம். பாபா இங்கே பிறந்த இடம், அங்கே வாழ்ந்த இடம் அப்படின்னு அதெல்லாம் தேடிலாம் அடைய தேவையில்லை. பாபா என்ன சொல்லியிருக்காரு, என்ன அந்த ஆராய்ச்சிலாம் வேணாம் உங்களுக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. அந்த மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் தேவையே கிடையாது. போதும், அவரோட நாம ஜெபம் போதும். இது 2 மட்டும் மனதில் எப்போதும் இருந்தாலே போதும். தேவையில்லாத எண்ணங்கள், குழப்பங்கள், இது எல்லாத்தையும் மனதை விட்டு எடுத்துட்டு உடனடியாக உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணுங்கிறதுக்காக புதிதாக வழிபாட்டு முறைகளை உருவாக்கிக்கிட்டே இருக்காதீங்க. அவரோட எண்ணம் மனதில் இருந்தாலே போதும். முக்கியமான தருணத்தில் இறைவனை நினைக்காமல் போகிறதுனால பல நேரங்களில் பல பிரச்சனைகளை பலரும் சந்திச்சிருக்காங்க. மகாபாரத போர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு நிமிஷம் பஞ்ச பாண்டவர்களில் அந்த 5 பேர்களில் யாராவது ஒருத்தர் ஸ்ரீ பகவான் கிருஷ்ணரை மனசில் நினச்சிருந்தா கூட அவங்க அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அந்த 5 பேரில் ஒருத்தர் கூட மனதில் நினைக்காமல் போணுச்சு பாருங்களேன். அதுதான் விதி. அதுதான் தேவையில்லாத விஷயங்கள், குழப்பங்கள் எல்லாமே நமக்கு கண்ணு முன்னாடி நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாயையை இந்த உலகம் நமக்கு முன்னாடி உருவாக்கும். அது இறைவனோட போர்வையை பற்றிக்கிட்டு கூட நிற்கும். இது கலியுகம். ஏன்னா தவற யாரும் நினச்சிக்க வேணாம். ஏன்னா ஒரு சில பேர், என்னோட நண்பர் பாபா பக்தர் தான், அவர்கிட்ட தான் நான் பணம் கொடுத்தேன், அவரும் கோயிலுக்கெலாம் போவார், வியாழக்கிழமான ஆரத்திலாம் போய் பார்ப்பார், ரொம்ப நல்லவர், நம்பி கொடுத்தேன்,
என்னை வந்து ஏமாற்றிட்டாரு. இந்த மாதிரிலாம் கூட ஒரு சில நண்பர்கள் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்ம யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாபா பக்தரை நம்பி தான் என்னோடய பணத்தை வந்து கொடுத்தேன், ஆனால் வாங்கிக்கிட்டு இப்போ வந்து காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்காங்க, இந்த தரேன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான பிரச்சனைகளை கூட நீங்கள் அனுபவிக்க நேரிடலாம். அதனால் உங்களை நம்புங்க. உங்களோட பக்தி வேறு, அவங்களுக்கு வேறு. அதாவது கோயிலுக்கு போகிறவங்க எல்லாம் உங்களை மாதிரி இருப்பாங்கன்னு தப்பு கணக்கு போடாதீங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் என்ன சொல்ல வரேன்னு. யாரும் தவறாக வந்து எடுத்துக்க வேணாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து இந்த மாதிரியான சூழ்நிலையை கடந்து தான் வந்திருப்போம். புத்தாம் புதுவில் அப்படி பேசிட முடியாது. அதனால் உங்கள் வாழ்க்கைக்கு, உங்களோட நடைமுறை வாழ்க்கைக்கு இது எந்த விஷயமும் வந்து ஒத்து போதோ அதை வந்து வச்சுக்கோங்க. அதனால் ஒருத்தர் வந்து சாமி கும்பிட்றாரு, அதனால் அவர் நல்லவராக இருப்பார். ஒருத்தர் சாமியே கும்பிட்றதில்ல, அவர் வந்து கெட்டவராக இருப்பார் அப்படின்னு நீங்களே ஒரு முடிவு கட்டிக்காதீங்க. உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வந்து முடிவு பண்ணுங்கள். மற்றவங்களோட வாழ்க்கை முறையை வைத்து அவங்க சொல்கிறது சரி தவறு, அவரை பார்த்தா ரொம்ப நல்லவராக இருக்கார் அப்படின்னு ஒருத்தவங்களை பார்த்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து முடிவு எடுக்காதீங்க. உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்க, உங்களை சார்ந்தவங்க இருக்காங்க. அது எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் பாபாவை மனசில் வச்சுக்கிட்டு நல்ல முடிவாக எடுங்க. யாரையும் எதற்காகவும் நம்பாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தான் உங்கள் கூட இருக்கிறவங்க யார் யார் எப்படிங்கிற அந்த உண்மையான சொரூபம் உங்களுக்கும் தெரிய வரும். அது வரைக்கும் தெரியாது. அதனால் நின்று நிதானமாக எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுங்க. இதெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. எல்லோரும் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டே தான் இருக்கோம். யாரும் வந்து விதி விலக்கு கிடையாது. அதனால் எப்போதுமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிதானமாக யோசிச்சு ஒரு முடிவு எடுங்க. ஏன்னா ஒரு முடிவு எடுத்து செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து பின்வாங்கவும் முடியாது. அப்புறம் இழப்பு நமக்கு தான் வரும். நம்மளோட சாய் நம்ம கூட இருக்கார். அவரோட உதி இருக்குது. உதி இல்லைன்னா கூட பரவாயில்ல. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பாபா வந்து அவர் மனதில் நினச்சிக்கிட்டு அவர் முன்னாடி நம்ம வீட்டில் ஏற்றுன அந்த ஊதுபத்தியோட அந்த சாம்பல் கூட உதி தான் நமக்கு. அதை கூட பயன்படுத்தலாம். அவர் முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியை வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதை எடுத்து உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதுவே பெரிய தீர்த்தம். சரிங்களா? இந்த மாதிரி வந்து உங்களை நம்புங்க. உங்கள் மேலே இருக்க பக்தியை, உங்களுக்குள்ளே இருக்கிற பக்தியை நம்புங்க. சாய் உங்கள் கூட இருக்காருங்கிற நம்பிக்கையை எப்பொழுதும் மனதில் இருந்து வைத்துக்கோங்க. வெளியே சாயை தேடாதீங்க. உங்களுக்குள்ளே சாயை தேடுங்க. உங்களுக்குள்ளே தேடுங்க. அவர் ஆடம்பரமான பொருட்களை வந்து விரும்பலை. நேற்று வீடியோ பதிவு பார்த்தவங்க நல்லா தெரிஞ்சிருக்கோம். அவர் எதிர்பார்க்கறது எல்லாம் நீங்கள் அவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை மட்டும்தான். அதை எப்பொழுதும் மனசில் வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நம்ம சாய் குடும்பத்தில் எத்தனையோ நண்பர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும் இன்றைக்கி ஒரு 2 நிமிஷம் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.